வணக்கம் எல்லோருக்கும். இன்று ஒரு அழகான கவிதைகளோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைக்கி என்ன தலைப்பு அப்படின்னா, காதலும் காமமும் அப்படின்ற ஒரு தலைப்பு தான். வாங்க வாசிக்கிறேன், கேளுங்க, ரசிங்க. காதலும் காமமும். கவந்து படுத்திருந்தேன் அண்ட சராசரமும் என் கனவுகளில். கவந்து படுத்திருந்தேன் அண்ட சராசரமும் என் கனவுகளில். அட்டை பூச்சி போல் ஒட்டியிருப்பவன் நான், சிறு இடைவெளியும் நீண்ட தொலைவாய் என் மனமெங்கும் ரணமென்னும் ரீங்காரமாய் ஆர்ப்பரிக்கும். அட்டை பூச்சி போல் ஒட்டியிருப்பவன் நான், சிறு இடைவெளியும் நீண்ட தொலைவாய் என் மனமெங்கும் ரணமென்னும் ரீங்காரமாய் ஆர்ப்பரிக்கும். அழுத்து போவதற்கும் சலிப்பு ஏற்படுவதற்கும் காமம் ஒரு களியாட்டம் அல்ல. அது இருவருக்கும் இணைபிரியாத கடவுள் அமைத்து வைத்த கற்பக விருட்சமாய். அழுத்து போவதற்கும் சலிப்பு ஏற்படுவதற்கும் காமம் ஒரு களியாட்டம் அல்ல. அது இருவருக்கும் இணைபிரியாத கடவுள் அமைத்து வைத்த கற்பக விருட்சமாய். மனமெங்கும் வேரூன்றிவிட்ட காதல் மரம், அதை வெட்ட நினைத்தாலும் ஆழ்துளையிட்டு அறுத்தாலும் எங்கோ ஒரு அடித்தளத்தில் ஒட்டியிருக்கும் வேர் மீண்டும் துளிர்க்கத்தானே செய்யும். மனமெங்கும் வேரூன்றி கிளைத்துவிட்ட காதல் மரம், அதை வெட்ட நினைத்தாலும் ஆழ்துளையிட்டு அறுத்தாலும் எங்கோ ஓர் அடித்தளத்தில் ஒட்டியிருக்கும் வேர் மீண்டும் துளிர்க்கத்தானே செய்யும். இது காதலுக்கும் காமத்துக்கும் உள்ள விளையாட்டல்ல, கற்போடு காதல் செய்யும் கடவுளின் விளையாட்டு. இது காதலுக்கும் காமத்துக்கும் உள்ள விளையாட்டல்ல, கற்போடு காதல் செய்யும் கடவுளின் விளையாட்டு. நன்றி, வணக்கம். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய கரிகாலிக்கவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.